10,000லேருந்து 1 lakh வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணி உங்கள் வீட்டுக்கு வந்து ஹோம் அப்ளையன்ஸ் வாங்குவீங்க. ஆனால் அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணாட்டி இந்த மாதிரி குப்பையில தான் நம்ம வீசணும். உங்கள் வீட்டில் இருக்கிற ஏசி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினில் இருக்கிற எல்லா ப்ராப்ளமையும் ஃபிக்ஸ் பண்ண ஃபிக்ஸ்னோ இருக்காங்க. குவாலிட்டி சர்வீஸ், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி இல்லை. ஏசி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் எல்லா ஜென்ரல் சர்வீஸ்க்கும் ஜஸ்ட் 249 தான். ஏசி டீப் கிளீன் பண்ண ஜஸ்ட் 999. ஜெட் வாட்டர் வாஷ் பண்ண 499. நியூ ஏசி இன்ஸ்டாலேஷனுக்கு ஜஸ்ட் 999 தாங்க. ஃப்ரிட்ஜை டீப் கிளீன் பண்ணுறதுக்கு ஜஸ்ட் 999 தான். வாஷிங் மிஷினை டீப் கிளீன் பண்ண 1999. 1 year கிளீனிங் பவர் இன்க்ளூடட். சர்வீஸ் பண்ணதுக்கப்புறம் டென்ஷன் வேணாம். 6 months to 1 year வரைக்கும் வாரண்டி இருக்கு. ப்ராப்ளம் செக், விசிட்டிங் சார்ஜஸ் ஜஸ்ட் 99 தான். ஃபிக்ஸ்னோவில் எக்ஸ்பீரியன்ஸ் டெக்னீஷியன்ஸ், ஜென்யூன் சர்வீஸ், நோ மோர் ஹிடன் சார்ஜஸ். அஃபோர்டபுள் பிரைஸ், குவாலிட்டியான சர்வீஸ் வேணும்னா ஃபிக்ஸ்னோவுக்கு டிஎம் பண்ணுங்க.